அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, சனா ஷாப்பிங் நான் உங்கள் ஃபாசில். ஹாய் காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதான் சீரியஸ் 7 வாட்சிலே சூப்பரான குவாலிட்டி. நான் அடிக்கடி சொல்லுவேன், wearfit pro wearfit pro ஆப் இருக்குல்ல, அந்த ஆப்லேயே ஒரு wearfit pro வாட்ச் மாடலில் விட்டாங்க. ஸோ இந்த வாட்சோடைய ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, ஸோ இது ஒரு வாட்சோடைய ஸ்பெசிஃபிகேஷன் ஃபுல்லாகவே நான் அடுத்த செக்மெண்ட் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதுக்கு முன்னாடி யார் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல்லாக தட்டி விடுங்க. அப்போ நான் போடுற சூப்பர் வீடியோ கேஜெட்ஸு ஏன்டா இன்னும் நிறைய உங்களுக்கு அப்டேட் வரணும். கண்டிப்பாக நம்ம நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண முடியாது, நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா HW37 இது பார்த்தீங்கன்னா wearfit ஆப்பு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அலிபே இருக்குது, அண்டு புல்லட்டு குளுக்கோஸ் மானிட்டர்ஸ் இருக்குது, வாட்டர் ஆப் ஸ்டோர் இருக்குது, wearfit ஆப் ஸ்டோர் இருக்குது, அண்டு லொக்கேஷன் ஷேரிங் இருக்குது. ஸோ லொக்கேஷன் ஷேரிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய சில வாட்சில் மட்டும் தான் இருக்கும், உங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வாட்சஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா i12 நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதோட சேம் டேட் தான் வரும் இது உங்களுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மாடல் HW37 இருக்குது, பேட்டரி டைப் பார்த்தீங்கன்னா சிலிக்கான் இருக்குது, சார்ஜிங் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 5 வாட் 1 ஆம்ப் தான் பண்ணணும், பேட்டரி கெப்பாசிட்டி 200 மெகாபிட், ப்ளூடூத் 5.2. ஸோ எல்லாமே 5.1 தான் இருக்கும், 5.2 நல்லா இருக்குது. ஆப் பார்த்தீங்கன்னா wearfit. ஸோ இது பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு சப்போர்ட் ஆகும், iOS சப்போர்ட் ஆகும், 10+லேயே சப்போர்ட் ஆகும். ஸோ சூப்பராக இருக்குது உங்களுக்கு. ஸோ சிலிக்கான் ஸ்டாப் வரும், wearfit pro வருது உங்களுக்கு. ஸோ பாக்ஸில் உங்களுக்கு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கான். இப்போ நம்ம அன்பாக்சிங் போகலாம். ஆல்ரெடி ஒரு ஓப்பன் பண்ணிடுவோம், அதை போல் காட்டலாம் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்ப்போம். ஸோ உள்ளே போனாலே பார்த்தீங்கன்னா wearfit தான் கொடுத்துருப்பான், சூப்பராக கொடுத்துருக்கான் உங்களுக்கு, கிஃப்ட் பேக் மாதிரி கொடுத்துருக்கான். ஸோ உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கான். ஸோ உள்ளே என்னென்ன இருக்குது, ஒரு சூப்பரான ஒரு அழகான சிலிக்கான ஸ்டாப் ஒன்று கொடுத்துருக்கான். ஸோ மேக்கானிக் ஸ்டாப், இது வந்து மேக்கானிக் ஸ்டாப் இது. ஸோ மேக்கானிக் ஸ்டாப் ஸ்டாப் இல்லைடா, இப்போ இது சார்ஜ் இப்போ மேக்னெட் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டீல் தான், ஃபுல்லாக ஸ்டீல் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கவர் ஆகுது உங்களுக்கு, சென்சார் அழகாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அண்டு 2 டபுள் ஸ்டாப் வரும், டபுள் பட்டன் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சார்ஜ் பஸ்ஸு போடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு போட்டோன்னே டக்குன்னு ஒட்டிக்கிறது இதெல்லாம். ஸோ இது ஆப்போசிட்டாக ஒட்டாகுது. ஸோ இங்கே பாருங்கள், அவ்வளோதான். ஸோ இது மாதிரி ஆப்ஷன் வரும் உங்களுக்கு. ஸோ wearfit பொறுத்த வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் உங்களுக்கு சார்ஜ் ஏறும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இது ஆன் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஸோ ஆன் பண்ணலாம். ஸோ ஆன் பண்ணாலே இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ wearfitல இந்த ஆப் இப்படி வரும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 வகையான இது இருக்குது, என்னது இருக்குது, 18 வகையான வால்பேப்பர் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு எதுவும் வச்சுக்கலாம். சரி, இதே பிடிக்கல எனக்கு இதாக வேணாம்னா உங்கள் ஃபேஸ் வச்சுக்கலாம். ஸோ அதுவும் வேணும்னா உள்ளே நீங்கள் ஆப் டவுன்லோட் பண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே எக்கச்சக்கமான ஆப் இருக்குது உங்களுக்கு. ஸோ இது உள்ளே என்னென்ன இருக்குது வச்சு பார்க்கலாம் உள்ள. ஸோ இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாகு, அந்த நான் எப்பவும் சொல்லுவேன்ல லாக்னஸ் அந்த லாகே இருக்காது உங்களுக்கு. லாக் இல்லாத ஒரு நல்ல ஃபோன் உங்களுக்கு, நல்ல வாட்ச்சு. ஸோ இதில் பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா அந்த மெனு ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கலாம் இதில். ஸோ இந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, பாருங்கள். ஸோ துண்டாக தெரிய மாதிரியே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இந்த 3 டைப் ஆஃப் மெனு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு வச்சு பார்க்கலாம். இப்படி வந்துடுங்க. ஸோ ஆப் ஸ்டோர் பொறுத்த வரைக்கும் யூ அண்ட் மீ, பிளட் சுகரு, பிரீத் இதெல்லாம் இருக்குது. இது நம்ம தேவைப்படாது உங்களுக்கு. சரிங்களா? ஸ்லீப் மோட் இருக்குது. ஸ்லீப் மோடு உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் வரும் உங்களுக்கு. ஸோ தம்பிக்கு கோல்டு நினைக்கிறேன். பிளட் ப்ரெஷர் பார்க்கலாம் உங்களுக்கு. பிளட் ப்ரெஷர் பொறுத்தவரைக்கும் எல்லாமே அக்யூரேட்டாக காட்டாது இப்போ சொல்லிக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மைண்டாக உங்களுடைய மைண்டுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி தவிர அக்யூரேட்டாக காட்டாது. பிளட் ப்ரெஷருக்கு டேட்டா அக்கௌண்ட் உங்களுக்கு வச்சுக்கலாம். அது உங்களுக்கு அது பார்த்திங்கன்னா O2 ஆக்சிஜன் லெவல் பார்த்துக்கலாம் உங்களுக்கு. ஸோ அதுவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஓரளவு அக்யூரேட் கிடையாது, ஆனால் பக்காவாக இருக்கும். இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஸோ இதில் பார்த்து யூஸ் பண்ண நிறைய பேர் இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அவுட்டோர் ஸ்போர்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவுட்டோர் ரன்னிங்கு, அவுட்டோர் சைக்கிளிங்கு, ஓப்பனிங், வாட்ரு, ஃபில்ட்ரு, சிட்டப்பு, ஆன் ஃபுட்டு, மோனிட்டேஷன் இருக்குது. அதர் ஸ்போர்ட்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா
அதில் உள்ள எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஸோ இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டானது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அவுட்டர் அதுக்கப்புறம் ப்ரெஷரு. ஸோ ப்ரெஷர் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதில் ப்ரெஷர் இருக்குது உங்களுக்கு. அவுட்டோர் ஸ்போர்ட்ஸு இருக்குது உங்களுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மெட்டு இருக்குது. ஸோ மெட்டு இது ஆப்ஷன் காட்டுது உங்களுக்கு. ப்ரெஷர் மெட்டு இருக்குது. அதுக்கு பிரீத் இருக்குது. ஸோ பிரீத் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. பிரீத் இருக்குது உங்களுக்கு. ஸோ ஸ்டாப் வாட்ச் இருக்குது. ஸ்டாப் வாட்ச் பொறுத்தவரைக்கும் இப்போ நீங்கள் வந்து ரன்னிங்கு போகிறீங்கன்னா ஸோ இதில் ஒரு கவுண்ட் பண்ணி இத்தனைக்குள்ளே வரணும்னு உங்களுக்கு வச்சுருப்பீங்களா, அந்த இதுக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஸ்டாப் வாட்ச் இருக்குது உங்களுக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா மியூசிக் இருக்குது. மியூசிக் பொறுத்த வரைக்கும் ஆப் டவுன்லோட் பண்ணணும். ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணால் மட்டும் தான் இந்த மியூசிக் உங்களுக்கு பேர் ஆகும். ஸோ இந்த மியூசிக் பொறுத்த வரைக்கும் என்ன ஆப் டவுன்லோட் பண்ணால் அப்போ ஆரம்பம் சொன்னது தான் wearfitpro ஆப் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணோம். சரிங்களா. அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரீத் மியூசிக், அப்புறம் ஸ்நாக் டு த டேக் பிக்சர். ஸோ இது வந்து ரிமோட் கேமரா. அது உங்களுக்கு ரிமோட் கேமரா எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு ஃபோனை ஒரு இடத்துல லாங்கில் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த வாட்சை வச்சு கனெக்ட் பண்ணிங்களா, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒர்க் ஆகும் உங்களுக்கு. அந்த மாதிரி சிஸ்டம் இதில் இருக்குது. ரிமோட் கேமரா இருக்குது. ரிமோட் கேமரா எல்லா வாட்சிலையும் வர்றது தான் இது. அது பார்த்தீங்கன்னா ஆப் ஸ்டோர் இருக்குது. செட்டப் இருக்குது. செட்டப் பொறுத்த வரைக்கும் டைனிங் இருக்குது. பிரைட்னஸ்க்கு இது இருக்குது உங்களுக்கு. பிரைட்னஸ் எத்தனை மினிட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம், டிஸ்பிளே ஆனில் இருக்குது பார்க்கலாம். ஸ்க்ரீன் டைம் பார்த்துக்கலாம். 7 நிமிஷம் இருக்குது, அது மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன் இருக்குது. ஃபோன் செட்டிங் இருக்குது. ஃபோன் செட்டிங்னா எல்லாமே உங்களுக்கு டயல் மோடு, வைப்ரேஷன்லாம் போடணும், ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி சிஸ்டம்லாம் இதை காட்டுது உங்களுக்கு. ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு ஆல் ஆன் டிஸ்பிளே கூட இருக்குது உங்களுக்கு இதில். அது பார்த்தா ஹெச்ஆர் இருக்குது. ஹெச்ஆர் ஹார்ட் ரேட்டு உங்களுக்கு பார்க்கலாம். ஸோ ஹார்ட் ரேட்டும் உங்களுக்கு அக்யூரேட்டாக காட்டாது. ஓரளவு ஒரு மைண்டு உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் பார்த்துக்கலாம் உங்களுக்கு. ஹார்ட் ரேட்டு காட்டும் உங்களுக்கு. ஹார்ட் ரேட் கற்று என்ன வரும் உங்களுக்கு. ஹார்ட் ரேட் கற்று மெனு நிறைய இருக்குது இதில். அதான் 3 பாக்ஸ்லேருந்து போதும் நினைக்கிறேன். ஓகே, ஹார்ட் ரேட் கற்று அதுவே முடிஞ்சிச்சு. நம்ம வந்து ஸோ இவ்வளோ மெனு பாக்ஸ் இருக்குது. ஸோ மெனு இருக்குது உங்களுக்கு. ஸோ இது செட்டப்பில் போய் பார்த்தீங்கன்னா ஃபோன் செட்டிங்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அபவுட்டில் பார்த்தீங்கன்னா வெர்ஷன் V104 அட்ரஸ் போட்டிருக்கு. நேம் பார்த்தீங்கன்னா HW37. ஸோ இது அருமையான வாட்ச். இது இப்போ நம்ம வந்து ஆப் டவுன்லோட் பண்ணி எப்படிலாம் ஃபோனை கனெக்ட் பண்ணலான்னு இப்போ நான் சொல்லித்தரேன். அடுத்து செக் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா wearfitல போய்ட்டு ஐநோ கொடுத்த அப்புறம் பை ஃபோனு அது கொடுத்த அப்புறம் வெளியே வந்துட வேண்டியது அவ்வளோதான். ஸோ இப்போ கொடுத்த அப்புறம் அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கும். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் கொடுத்துருங்க. அது டின்னு கொடுத்த அப்புறம் ஆட் டிவைஸ் கொடுங்க. ஆட் டிவைஸ் கொடுத்தோடனே என்ன ஆகும்னா இந்த அளவு கொடுங்க. சர்ச் ஆகும். சர்ச் அப்புறம் சர்ச்சிங் கொடுத்த அப்புறம் சார்ஜ் போட்டு ஆன் ஆகாது ப்ளூடூத். ஸோ பார்த்தீங்கன்னா HW37 வந்துச்சு. இதை ஒரு கிளிக் கொடுங்க. கிளிக் பண்ணோடனே இந்த தலைவர் பாருங்க. ஸோ எப்பவுமே பொறுத்தவரைக்கும் சார்ஜ் நீங்கள் ஃபுல்லாக போட்டால் போது தான் நீங்கள் பண்ணணும். ஸோ இது 10% தான் இருக்குது. ஸோ அப்போலாம் யாரும் பண்ணக்கூடாது. இருந்தாலும் wearfitலாம் கொஞ்சம் பக்கவாக இருக்கும். ஸோ கான்ஃபிகரேஷன் இந்த மேட்ச் இது சக்ஸஸ்ஃபுல்லு முடிஞ்சிச்சு. கேரியர் கொடுத்துருங்க. ஐநோ கொடுத்துருங்க. ஸோ ப்ளூடூத் இப்போ வந்துச்சா, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்னென்னா இதில் பொறுத்த வரைக்கும் ஸோ வாட்ச் ஃபேஸஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வாட்ச் ஃபேஸஸ் இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஸோ சார்ஜ் கம்மியாக இருக்குது. வாட்ச் ஃபேஸஸ் நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே வச்சுக்கலாம். நீங்கள் உங்கள் கஸ்டமர்ஸ் போய் வச்சுக்கலாம். சரிங்களா. இப்போ நம்ம வந்து மேலே போய் ப்ளூடூத் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ச் கால் இருக்குது. அதை போய் அப்படியே பேர் கொடுத்துருங்க. பேர் கொடுத்தோடனே ஸோ தலைவன் கனெக்ட் ஆகிட்டான். ஸோ இப்போ அவன் வந்து கால் பண்ணலாம். இப்போ ஸோ இந்த வாட்சில் பொறுத்து இது காட்டவே இல்லை உங்களுக்கு. அழிப்பு இருக்குது, பிஸ்னஸ் ஆப் இருக்குது, அந்த லொக்கேஷன் ஷேரிங் சொன்னோம்ல. ஸோ இதெல்லாம் இருக்குது உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ப்ளீஸ் டவுன்லோட் த ஏபிபி ஆப் இருக்குல்ல, அது டவுன்லோட் பண்ணி அது வந்து உங்களுக்கு பேர் பண்ணும் உங்களுக்கு. ஸோ பிஸ்னஸ் ஆப் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஸோ பேர் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்டு காட்டும் உங்களுக்கு. இப்போ நம்ம கால் பேசலாம். இப்போ கால் போது நம்மளுக்கு விஐபி நம்பர் இவர். நம்பர் மாறிச்சு. நம்ம மேலே அழிங்க. ஸோ இது மாதிரி கால் பேசிக்கலாம். ஸோ சவுண்டு நல்லா வருது உங்களுக்கு.
இது சவுண்ட் நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு சவுண்டுக்கு கேரண்டி. அலைக்குஸ்லாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய் நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன்பா. எப்படி காலேஜ் எக்ஸாம்லாம் அப்படியே போயிட்டுருக்கா? எப்போ ஸ்டார்ட் ஆகுது காலேஜ் எக்ஸாம்லாம்? 13 சரிப்பா சரிப்பா. கடை பக்கம் வா, அடிக்கடி வந்துட்டு போ. தம்பி அண்ணெல்லாம் பார்த்துட்டு போங்க. ஓகே ஓகே ஓகேப்பா ஓகேப்பா. சரி நான் ஒரு பாக்ஸ் அன்பாக்ஸ் போட்டேன் HW37 அதுக்கு தான். ஓகேம்மா சரி. அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே காய்ஸ். ஸோ இப்போ என்ன சொல்லணும்னா இப்போ நம்ம வந்து கனெக்டிங் பொறுத்த வரைக்கும் ஷார்ட் தான், உங்களுக்கு ஈஸியாக டவுன்லோட் பண்ணலாம். இந்த wearfit pro பொறுத்த வரைக்கும் எப்பவுமே உங்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டி wearfit ஆப் பொறுத்த வரைக்கும் பக்கவாக இருக்கும். அது இல்லாமல் சார்ஜும் சூப்பராக நிற்கும். சார்ஜ் பொறுத்து 2 நாள் 3 நாள் தாராளமாக நிற்கும். நீங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணால் கொஞ்சம் கம்மியாகும். ஃபோனில் கனெக்ட் பண்ணாமல் நீங்கள் டைம் ஒன்று பார்க்குற மாதிரி இருந்தால் வெறும் ஹார்ட் பீட் அது மாதிரி பார்க்க மாதிரி 2 நாள் 3 நாள் தாராளமாக நிற்கும் சார்ஜர். ஸோ ப்ரீமியம் குவாலிட்டி, இது டாப் குவாலிட்டி. Series 7 நான் சொல்ல மாதிரி ஸ்டார்டிங் Series 7 ப்ரீமியம் குவாலிட்டி டாப் குவாலிட்டி தான். இது வேலை பார்த்தீங்கன்னா 2000 தான். ஸோ 2000 உங்களுக்கு பெஸ்ட்டாக வேணும், நல்லா வேணும், நல்ல குவாலிட்டியாக வேணும்னா இது இருக்குது. இதில் பிளாக் இருக்குது, பிங்க் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ பிளாக் நம்ம அவைலபிள் இருக்குது. இப்போ நிறைய ஸ்டாக்கும் வரும் உங்களுக்கு. 2000 ஒருத்தான பொருளாக என்ன கடை கண்டிப்பாக ஒருத்தான பொருள் தான். 2000 சூப்பரான ஒரு பொருள், நல்ல சார்ஜ் நிற்கிற பொருள், நல்ல லைஃப் வர பொருள், ஸ்வெட்டிங் ப்ரூஃப் இருக்குது, உங்களுக்கு வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது உங்களுக்கு. எல்லாமே ஒன்றா அடங்கின ஒரே வாட்ச் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இது நல்லா வாட்ச். ஸோ இந்த நம்ம கடைக்கு பொறுத்தவரைக்கும் COD இருக்குது, ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறோம். COD பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு COD பண்ண போகிறோம். ஸோ காய்ஸ் நீங்கள் கடைக்கு வந்து வாங்கிக்கலாம். எல்லாம் பெஸ்ட் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது நம்ம சேனல் வந்து முடிச்சிக்கலாம். நம்ம கீழே இன்ஸ்டால் லிங்க் கொடுத்து அந்த இன்ஸ்டால் லிங்க் மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு மேலே யாரும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐகான் தட்டி விடுங்க. அது வரைக்கும் விடைபெறுவது நான் உங்கள் ஃபாசில்.